ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு கலாவின் கவி. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் வீடியோ தான் போடுறோங்க. நாங்கள் எங்கள் அம்மத்தா ஊருக்கு வந்திருக்கோம். எங்கள் அம்மத்தா எங்களுக்கு செலவரசம் வச்சு தராங்க. ஸோ அந்த ரெசிபி தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செலவரசம் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு வடை சட்டி அடுப்பில் வச்சுட்டு அது கூட போடுங்க. சீரகம் எவ்வளோ போடுறதுங்கம்தா? சீரகம் ஒரு 2 ஸ்பூன் போதுங்களா? 2 ஸ்பூன். இந்த மாதிரி சீரகம், மல்லி, மிளகு இதையெல்லாம் வந்து நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். இது என்னங்கம்தா? மிளகு 1 ஸ்பூன் போதுங்களா? மிளகு ஒரு அரை ஸ்பூனுங்களா? சுக்கு சின்ன துண்டு 2. கொஞ்ச நேரமாக வறுத்து எடுத்து கொட்டிடுங்க. கொத்தமல்லிங்களா? 2 ஸ்பூன். கொத்தமல்லி 2 ஸ்பூன். மிளகாய் 3 வர மிளகா. எதுக்காக நம்ம இந்த ரசம் வைக்கிறது? சளிக்கு. 2 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் வெளிச்செண்ணெய், 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த இலை போட்டு நல்லா வதக்கி விடணும். அம்தா இந்த இலை பேர் என்னங்கம்தா? தூதுவளை. அப்புறம் இன்னொன்று மொசு தாங்க வந்தாலும். தூதுவளை, மொசு தந்தால ரெண்டுமே இதில் இருக்குதுங்களா? மொசு தந்தாய். இப்போ இதையும் மணக்கி இப்போ நம்ம இது வறுத்து வச்சுருக்குறோம்ல அதையும் முள்ள ஒட்டி அரைக்கிறது. இது நல்லா சுருங்கி வரும்னு. இப்போ நம்ம வறுத்து வச்சதெல்லாம் இது கூட சேர்த்தி ஒரு வளர்ந்தாலும் நல்லா ஓட்டி விட்டு நல்லா சுருண்ட வரகு. அப்புறம் கொத்தமல்லி சீரகம் நல்லா கொஞ்ச நேரமாக வறுத்து வச்சதை உள்ளே எடுத்து கொட்டி வெட்டி அரைக்கிறது. இது எத்தனை பேர்த்துக்கு அளவாக இந்த ரசம் அளவாக இருக்குங்கம்தா? இது ஒரு 5-6 பேர். 5 பேர் 6 பேருக்காது. ஒரு 4 பூண்டு போட்டு இது கூடயே சேர்த்து வணக்கி எடுத்து கொட்டிடுவோன்னு. இப்போ திருப்பி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். சின்ன வெங்காயம் போட்டு வணக்கலாம். சின்ன வெங்காயம் இது கூட தனியாக எண்ணெய் விட்டு வணக்கி எடுத்துக்கோணுங்களா? தொல்லியோடையே போட்டுக்கலாங்களா? தொல்லியோடையே போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வணக்கி விட்டுறணுங்களா? வெள்ளை வெங்காய் பூடு ஒரு 3 இடி கொட்டணும். இந்த வெங்காயத்து கூடயே எல்லாத்தையும் போட்டு வணக்கி திருப்பி ஒருக்கா வணக்கி நல்லா வணக்கி விட்டுருவோனுங்க. உப்பு, மிளகு, கொத்தமல்லி, சீரகம், சின்ன வெங்காயம் கடைசியில் கொஞ்சம் வணக்கி அந்த தலையில் உள்ளே போட்டு வணக்கிறது. சரி, இப்போ நம்ம இதை நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் அரைச்சி அப்புறம் ரசத்துக்கு தாளிக்கிற மாதிரி தாளிச்சு விட்டுருவோம். தாளிச்சு விட்டுறது. தாளி சுட்டால் விடல அப்படியே கொதிக்க வச்சு எடுத்து வச்சாலும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வணக்கி வச்சதெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இது கூட தண்ணி அளவு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு. சரிங்கம்தா.
எந்த அளவுக்கு நம்மளுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடணுங்க. ஆமாம். ஒரு ஸ்பூன் உப்பு, மஞ்சத்தூள் ஒரு 1/4 கரண்டி, இவ்வளவுதான். சரிங்க. உடனே ரசத்துக்கு தாளிக்கிற மாதிரி தாளிச்சு விட்ருவோங்க. இப்போ அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சுட்டு அது கூட தேங்காய் எண்ணெய் ஒரு ஊன் ஊற்றி கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டு இப்போ நம்ம அரைச்சி கலந்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, எடுத்து உள்ளே ஊற்றி அதை அப்படியே எடுத்து உள்ளே ஊற்றிடணும். இப்போ இது கொதிக்க வச்சு இறக்கணுமாங்க தான். நுர கட்டினா இறக்கில, கொதிக்க வைக்கக்கூடாது. நுர கட்டின உடனே இதை ஆஃப் பண்ணிடலாம். அம்தா, இது குடிக்கிறதுனால நம்மளுக்கு என்ன நன்மைகள்? இது குடிக்கிறதுனால சளி இருந்தால் கோழையெல்லாம் கட்டி வெளியே வந்துடு, பல்லுக்கு வலுவு, அப்புறம் எலும்புக்கு வலுவு, இரும்பல் நின்று போகும், வறட்டு இருமல்லாம் சரியாயிரு, வரட்டும்பெல்லாம் சரியாயிரு. சரிங்க அம்தா. இது யாரெல்லாம் குடிக்கணும்? எல்லாருமே குடிக்கலாமா? குழந்தைகளுக்கும் குடிக்கலாம், பெரியவங்களுக்கும் குடிக்கலாம். சரிங்க அம்தா. இங்கே பாருங்கள், அப்படியே நல்லா நுர கட்டுது. நுர கட்டுது, நுர கட்டி வந்ததுன்னா அதை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஊற்றி வச்சுக்கலாம். சரிங்க, உன்னை ஆஃப் பண்ணிடலாங்களா? அவ்வளோதான். அவ்வளோதான். நுர கட்டி வந்தாச்சு, கொதி வந்த வரைக்கும் இறக்கி வச்சாச்சு, ஊற்றியாச்சு. சூப்பர், நல்லா மணமாக இருக்குதுங்க தான். மணம் வரு, நல்ல மணம் வரு. அப்புறம் கோழ கீழே எல்லாம் கட்டி இருந்தேன்னா அதையெல்லாம் கரைச்சி கொண்டு வந்துடும். அருமையாக இருக்குங்களா? எங்கன்னு நான் ரசம் வச்சதெல்லாம் பிடிச்சதா, வீட்டில் போய் இதே மாதிரி செஞ்சு பாருங்கோ. அப்புறம் பேத்திக்கு ஆதரவு விடுங்கோ. நன்றி.